வாழ்க வளமுடன். சளி பிடித்தல் குழந்தைகளுக்கான வைத்தியம். பிறந்த குழந்தையிலேருந்து 2 வயசு 3 வயசு குழந்தையாக இருந்தாலும் இந்த வைத்தியம் தொடர்ந்து கொடுக்கலாம். தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணி அதில் கற்பூரம் போட்டு அந்த எண்ணெயை எடுத்து குழந்தையோட மூக்கில், கன்னத்து பகுதியில், நெஞ்சில், கழுத்தில் எல்லா பக்கமும் நல்லா லேசாக வெது வெதுன்னு சூடு பறக்க தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் வெறும் தேங்காய் எண்ணெயை மட்டும் சூடு பண்ணி அதில் எதுவும் போடாமல் வெது வெதுன்னு மூக்கில் 2 ட்ராப்ஸ் விடலாம். அதுக்கப்புறம் குப்பைமேனி இலை சாறு எடுத்து அது குழந்தையோட வயசுக்கு ஏற்ற மாதிரி, பிறந்த குழந்தைன்னா 3-4 சொட்டு, அப்படியே 10 சொட்டு 15 சொட்டு, 1/4 ஸ்பூனு 1/2 ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு தேன் கலந்து உள்ளுக்கு கொடுத்திங்கன்னா சளி வாய் வழியாவோ, அதாவது வாந்தியாவோ இல்லை பேதியாவோ வந்துடும். அதுக்கப்புறம் முசுமுசுக்கு இலை சொல்லுவாங்க, நல்வேலை சொல்லுவாங்க. இதெல்லாம் கிடைச்சா கூட நீங்கள் அதை கொதிக்க வச்சு கூட வடிகட்டி கொடுக்கலாம். அப்புறம் உங்களுக்கு குப்பைமேனி இலை கிடைக்கல அப்படின்னா துளசி சாறு கொடுக்கலாம், கற்பூரவள்ளி சாறு உள்ளுக்கு கொடுக்கலாம், பச்சையாகவே கொடுக்கலாம். இது ஒரு 2 நாள் 3 நாள் 2 நாள் கொடுத்தா போதும் இந்த இலை சாறு பச்சையாக எடுக்கிறது. அதுக்கப்புறம் கஷாயம் பண்ணி கொடுங்க. துளசி, வெத்தலை, கற்பூரவள்ளி, உங்களுக்கு இது கிடச்சிச்சின்னா தூதுவளை கிடச்சிச்சின்னா தூதுவளை, இது எல்லாம் மிளகு ஒரு 2 மிளகு 3 மிளகு குழந்தையோட வயசுக்கு ஏற்ற மாதிரி, எத்தனை மாதமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இதுக்கெல்லாம் அளவுலாம் இல்லை. 2 இலை 3 இலை, பிறந்த குழந்தையாக இருந்தால் 1 இலை 2 இலை போடுங்க. இல்லை அதுக்கு விட கொஞ்சம் பெரிய குழந்தையாக இருந்தால் இன்னும் 4 இலை கூட்டிக்கோங்க. போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு காலை மாலைன்னு 3 நாள் தேன் கலந்து உள்ளுக்கு கொடுத்தா சளி குறையும். அதுக்கப்புறம் நெஞ்சில் கருன்னு ரொம்ப சளி இருந்துச்சு அப்படின்னா வெத்தலையில் விளக்கெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் தடவி அனலில் காமிச்சு வாட்டி அதை நெஞ்சில் போடலாம். தொண்டை கட்டிக்கிட்டு குரலே வெளி வரல அப்படின்னா விளக்கெண்ணெயில் கொஞ்சோண்டு சுண்ணாம்பு போட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து தொண்டையில் போட்டோம்னா தொண்டைக்கட்டு விலகிரும். இதுக்கிடையில் நல்லா சாப்பிட்ற குழந்தையாக இருந்தால் கல்யாண முருங்கை இலை இதை கூட மிக்சியில் போட்டு அரைச்சி அதை தோசையில் வார்த்து கொடுக்கும் பொழுது சளி குறையும். சளிக்கு நிறைய இருக்குங்க. இன்னும் பிறந்த குழந்தைக்கு கோரோஜனன்னு சொல்லி கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். கோரோஜனை மாத்திரையாக வடிவில் கிடைக்கும், கிழங்கா கிடைக்கும். அதை கூட உரசி குழந்தைக்கு உள்ளுக்கு கொடுத்தோம்னா சளி குறையும். அதிகமான இருமல் இருக்குது அப்படின்னா அதிமதுரம் தேனில் கலந்து குழந்தைங்களுக்கு தேன்லேயோ இல்லை வெந்நீர்லேயோ கலந்து கொடுக்கலாம். அதிமதுரத்தூள், இஞ்சி சாறு எடுத்து சூடு பண்ணி தேன் கலந்து கொடுத்தா சளி குறையும். இப்போ 3 வயசு 4 வயசு அந்த மாதிரி குழந்தைங்களாக இருந்தால் லெமன் ஜூஸ் எடுத்து அதில் இருக்க விதையை எடுத்துகிட்டு எவ்வளோ ஜூஸ் இருக்கோ, எதுவுமே கலக்காமல் தண்ணி கலக்காமல் எவ்வளோ ஜூஸ் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக தேன் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாயில் கொடுத்தோம்னா சப்பி சாப்பிட்டா சளி குறையும். வீசிங் மாதிரி குழந்தைக்கு இருக்குது அப்படின்னா ஆடாதொடை, சித்தரத்தை அதெல்லாம் ரொம்ப சூடு, சும்மா துளியோண்டு போடணும். ஆடாதொடை துளியோண்டு, சித்தரத்தை கொஞ்சம், அதுக்கப்புறம் மிளகு, துளசி, கற்பூரவள்ளி இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு கொடுக்கலாம். இவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போதைக்கு ஞாபகம் வர்றது இதுதான். இதை கொடுத்துட்டு வாங்க, சளி சரியாக போகும்.